ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்வாட் என்டர்பிரைசஸோட கார் வாஷர். அதே மாதிரி இதோட டிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இவ்வளோ தூரம் போகும். ஓகே, இதுதான் நான் சொன்னது என்னன்னா பில்டிங் கியூரிங்லாம் நீங்கள் தண்ணி அடிக்கிறதுனா அடிக்கலான்னு சொன்னதோட நோக்கம் வந்து இது கார் மட்டும் இல்லை, காரு, டூ வீலர், போர்ட்டிகோ, பாத்ரூமு, டேங்கு, சோலார். ஒரு கார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இங்கே வாஷ் பண்ணி பார்த்துட்டு வாஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். திருப்தியான சர்வீஸ் சென்டரில் போய் விட்டால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அதே எஃபெக்ட் வித் ஃபோம் பாட்டிலோடு கொடுத்துறோம். இப்போ வருதுங்களா? அப்படி எந்த பக்கம் நல்லா நுர வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த ப்ரஷ் தேவைன்னா இதெல்லாம் காருக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து கை வச்சு பாரு, இழுக்குது இல்லைங்களா? நான் எங்கே அடிக்கிறேன் அந்த புழுதியெல்லாம் எங்கே போகுது பார்த்தீங்களா? முக்கியமாக இந்த இடமா அந்த டஸ்ட் போய் உள்ள உட்காரும் இல்லைங்களா? அடிச்சோம்னா அந்த ஏருக்கு எல்லாம் பிச்சுக்கிட்டு பறந்துருங்க. இங்கே இருக்கிற ப்ரெஷர் வேற, அங்கே இருக்கிற ப்ரெஷர் வேற. அதனால நம்ம வந்து 24 மணி நேரமும் ரன் பண்ணலாம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கை த்ரெட் நல்லா வைக்கணும் சார். இது எதுவும் உடைஞ்சிடும்னு நினைச்சிட வேண்டாம். இது பாலிகார்பனேட், அதனால மார்ஜின் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால விலை நீங்க எடுக்கிறது 200% திருப்திகரமான ரேட்ல தான் நீங்க எடுக்கிறீங்க. இந்த கன்னுல 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. டயருக்கு ஒன்று, பாடிக்கு ஒன்று, கிளாஸுக்கு ஒன்று, செடிக்கு ஒன்று. தேவைப்பட்டா அடிச்சுக்கிட்டே இங்க பாருங்க, இதை தேவைப்பட்டா அடிச்சுக்கிட்டே இப்படி திருப்பலாம். ஓகேங்களா? டிஸ்டன்ஸ்ன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 அடி தூரம் வரைக்கும் போகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஈரோடு தாங்க வந்திருக்கோம். ஈரோட்டில் பழையபாளையம் இந்திரா காந்தி ஸ்ட்ரீட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்வாட் என்டர்பிரைசஸ்னு ஒரு ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பவர் டூல்ஸ், கார் வாஷர், அது மட்டும் இல்லைங்க, ஜஸ்ட் 30 செகண்ட்ஸ்ல இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இதெல்லாம் இவங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். மேபி 3 பார்ட்டா இந்த வீடியோ வரலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்ட் 2 வீடியோ கார் வாஷரை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ அதுக்காக நம்ம ஸ்வாட் என்டர்பிரைசஸோட எம்டி மிஸ்டர் குணசேகரன் சாரை மீட் பண்ண போறோம். சோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணசேகரன். எங்கள் கம்பெனியோட பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். இந்த ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறது ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஓகே சார். இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா ஈரோடு டவுனுக்குள்ளே இருந்து வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் பழையபாளையம் சொல்லுவாங்க. அந்த சிக்னலில் தான் நம்ம லொக்கேஷன் இருக்கிறது. உங்களுக்கு மேபி பெருந்துறை, கோயம்புத்தூர், திருப்பூர், கேரளா இந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா ஈரோட்டுக்குள்ளே போக வேண்டாம். கலெக்டரேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் வெஹிக்கிளில் வந்தாவோ பஸ்ஸில் வந்தாவோ இறங்கிக்கலாம். அந்த சிக்னலில் தான் நம்ம லொக்கேஷன் இருக்குது. எவ்ரிடே மார்னிங் 8:30 ஈவினிங் 8:30 வரைக்கும் நம்ம ஷோரூம் இருக்கும். சண்டேவும் நமக்கு வந்து ஒர்க்கிங் டே தான் இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்வாட் என்டர்பிரைசஸோட கார் வாஷர். இந்த ப்ரெஷர் மோட்டர்னு சொல்லலாம். ஏன்னா கார் வாஷருங்கிறது கூட அவ்வளோ சூட்டபிளான இல்லை. ப்ரெஷர் மோட்டர் மல்டிபிள் கிளீனர். அதாவது எங்கள்கிட்ட இருக்க மோட்டரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கார் கழுவுறது மட்டும் கிடையாது. அதாவது உங்களுடைய 2 வீலர், 4 வீலர், போர்ட்டிகோ, பாத்ரூமு, டேங்க்கு, சோலார் பேனல் போர்டு, ஏசி, அவுட்டோர் என்று பில்டிங் கியூரிங்க்கு தண்ணி அடிக்கி, செடிக்கு தண்ணி மருந்து அடிக்கிற வரைக்கும் ஸோ இவ்வளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் தரையை ஓட்ட போடுற அளவுக்கும் ப்ரெஷர் இருக்குது. ஒரு செடியில் இருக்க பூ உதிராமல் இருக்கிற அளவுக்கு அடிக்கிறதுனாலும் அடிக்கிறது. ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை உங்களுக்கு எப்படி வேணாலும் தகுந்த கழுவலாம். மோர் தென் ஒரு 15 மாடல் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? 15 மாடல் வச்சுருக்கிறோம். இதில் இருக்க எல்லாமே அதில் உள்ள வைண்டிங் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பார்ட் வைண்டிங். ஸோ அது வந்து நம்மளுடைய ஓன் மேக்கில் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லா ஸ்பேரு சர்வீசஸ் 10 வருஷம் கழிச்சு ஒன்றாலும் உங்களுக்கு வந்து நம்மகிட்ட ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீசஸ் கிடைக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ இதில் டெக்னிக்கலாக இதை மிஷினை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி என்னென்னா நீங்கள் வந்து ஒரு 50 hours ஒன்ஸ் ஆயில் மாற்றிக்கிங்க. செகண்ட் திங் என்னென்னு பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அல்ல வீக்லி 2, 3 ஆகுது நீங்கள் ஒரு நிமிஷமாவது ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. நிறைய பேர் எனக்கு சொல்கிறது என்னென்ன சார், வாங்கிட்டு போய்ட்டு ஒரு தடவை யூஸ் பண்ணேன், ஒரு 3 மாதம் வச்சிருந்து ஆன் பண்ணேன், இப்போ மோட்டர் டக்குன்னு ஆன் ஆக மாட்டேங்குது. ஜஸ்ட் லைக் ஒரு பைக் இன்ஜின் மாதிரி தாங்க. ஒன்ஸ் ஆன் பண்ணோன்னே இதுலேயும் 3 பிஸ்டன் இருக்குது. ஸோ பிஸ்டன் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சோம். நீங்கள் எந்த பொசிஷனில் நிற்கிறீங்க, ஏதோ ஒரு பொசிஷன் அப்படியே நிற்கும். அது மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணி போட்டால் ஓடும். அந்த ஒரு சின்ன சிரமம் கூட உங்களுக்கு வேண்டாங்கிறதுக்காக ஒரு தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சு. ஒருவேளை என்னால் சூழ்நிலையே இல்லைங்க, நான் ஆஃப் பண்ண முடியலைங்க அப்படின்னாலும் ஒன்று வெறும் மோட்டரையாவது ஒரு தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். ஓஸ்லாம் கனெக்ட் பண்ணுன்ற நெசசரியில் ஜஸ்ட் ஒரு ஆன் ஆஃப் அவ்வளோ மட்டும் பண்ணிட்டோம்னா வந்து போதும். இது வந்து நான் எல்லாம் சொன்னால் தான் உங்கள் வண்டிக்கு சூட்டபிளாக நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இது வந்து 2 வீலரு, மாருதி 8, நேனோ, ஹோமினி. ஏன்னா 80 பார் அதோட டயர் சின்னதாக இருக்கிறதுனால. இது சிடான் டைப், ஸ்விஃப்ட், எட்டியோஸு, வேக்னார், i10 வரைக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு. இதே 130 பார்லேயே அந்த கடைசியில் இருக்கிறது வந்து 7300, ஆனால் வாட்ஸ் 2000, கொஞ்சம் ஹெவியாக வரும். இது வந்து 7 சீட் கிரிட்டா, கிறிஸ்டா, எக்ஸ்யூவி, ஸ்கார்பியோ, ஜைல், ஈச்சர் வரைக்கும் கழுவுறதுக்கு 150 பார் 8300 ரூபாய். இது டிப்பர் லாரி டாரஸ்க்கு 10300 ரூபாய். இதுக்கு மேலே இன்னும் 7 மாடல் 9 மாடல் இருக்குது. இது வேண்டாம் உங்களுக்கு ஒன்று இதுவா இல்லை அந்த 7300 ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம்.
இது கார் மட்டும் இல்லை, காரு, டூ வீலர், போர்ட்டிகோ, பாத்ரூம், டேங்க்கு, சோலார். ஒரு கார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இங்கே வாஷ் பண்ணி பார்த்துட்டு வாஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துக்கலாம் திருப்தியான. சர்வீஸ் சென்டரில் போய் விட்டால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அதே எஃபெக்ட் வித் ஃபோம் பாட்டிலோடு கொடுத்துட்றோம். ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கு கூட நம்ம வாங்க, நான் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று இன்லிட் அவுட்லெட். இன்லிட்டோட டயா பெருசு வரும், அவுட்லெட் டயா சின்னது, அதனால் மாற்றி போட முடியாது. இல்லை ட்ரபிள் ஷூட் என்னன்னா, சில நேரம் மோட்ரு ஓடும், தண்ணி இழுக்காது. அப்போ நீங்கள் இன்லிட்டை ப்ராப்பராக போடலன்னு எடுத்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணி அது சில நேரம் சப்ளைலாம் வரும், ஆனால் கன் அமுத்துனா ஓடாது. அதுக்கு என்னங்கிறத நான் சொல்லிட்டு பாருங்கள். இதை வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கை த்ரெட் நல்லா வைக்கணும் சார். இது எதுவும் உடைஞ்சிரும்னு நினச்சிட வேண்டாம். இது பாலிகார்பனேட், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கை த்ரெட் வச்சுட்டு அதுதான் முக்கியமானது. இதை நீங்கள் பைப்பில் போடுறதா இருந்தால் இது ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி போட்டுங்க. இல்லை மேபி போடுற தேவை இருந்தால் போட்டுங்க. பக்கெட்னா இப்படி போட்டு இதை உள்ளே போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதை இழுத்து பிடிச்சிக்கணும். இதை விடக்கூடாது. ஒரு கையில் மோட்டர் பிடிச்சி பாருங்கள், இந்த காடியில் இப்படி ஒட்டுற வரைக்கும் அப்புறம் தான் இந்த ஆரஞ்சை விடணும். எடுக்கிறப்பையும் இப்படி பாருங்கள், இங்கே போய் பாருங்கள், இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இது இருந்தால் இப்படி விட்டுட்டிங்கன்னா தண்ணி இழுக்காது. நமக்கு அது தெரியும். அப்போ எப்போவுமே இழுத்து பிடிச்சி போட்டுருங்க. முடிஞ்சிச்சு, இவ்வளோ தான். நீங்களே எடுத்து போடுங்க. அவ்வளோதான். அந்த கிளிக் சவுண்டு வரைச்சும் லாக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். போடுங்க நீங்களே போடுங்க அப்படியே. அவ்வளோதான். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா, இந்த அவுட்லெட் ஹோஸ்க்கு 2 எட்ஜ் இருக்குது. 2யுமே மோட்டருக்கு கன்னுக்கு எதை வேணாலும் மாற்றி போடலாம். தம்பி இங்கே வாங்க. கன்னுக்கு சைடு இந்த சைடு போங்க, அப்படியே போங்க, இப்படி போங்க. ஓகே ஓகே. எதுக்கு லென்த் தேவையோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், இந்த எட்ஜ் இதுக்கு தான் கிடையாது. அதாவது இந்த கன்னு, இப்போ இந்த கன்னு இந்த பக்கம் போடலாம், அந்த பக்கமும் போடலாம், 2 ஒரே தான். அதனால நீங்க போட்டுக்கலாங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஆமாம், மாற்றி போடலாம். இதுதான் இன்லெட், இதான் அவுட்லெட். இது உங்களுக்கு வந்து லென்த் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து லென்த் வரும் உங்களுக்கு. அப்படியே ஓகேங்களா. இங்கே பாருங்க, இதை வந்து ஜஸ்ட்டு இதில் ப்ரெஸ் பண்ணால் போதும். இங்கே பாருங்க, இதில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை லாக் போடுங்க. எல்லாமே ஹேண்ட் டைட் தான், எங்கேயும் ரிஞ்சோ ஸ்பேனரோ வேண்டாங்க நமக்கு. போட்டாச்சு. ஓகே, இப்போ எப்போவுமே கன்னு இல்லாமல் இந்த மோட்டரை ஆன் பண்ணக்கூடாது. இது புது மோட்டருங்கிறதுனால கன்னை போடாமல் கொஞ்சம் ஏர் எடுக்கிறதுக்காக தண்ணி எடுக்கிறேன். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமாம், தண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து கன் இல்லாமல் போட்டிங்கன்னா ட்ரை மோட்டர் ஆகி காயில் போயிடும். ஏன்னா கன் இருந்தால் தான் ஆர்ம்ஸ் ப்ராப்பராக எடுக்கும் அது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், சும்மா நான் இதை ஆன் பண்ணுறேன். நான் அதே மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க, எவ்வளோ தூரம் போகுதுங்கிறத ஒரு தடவை பார்த்துக்கு. இங்கேருந்து போகுது பார்த்தீங்களா, இந்த டிஸ்டன்ஸை எப்போவுமே நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்துக்குங்க. ஓகே, இல்லை உங்களுக்கு இப்போ நம்ம பார்த்துருப்பீங்க, இங்கே ஊற்றிக்கிட்டு இருக்கோம், தண்ணி வெளியே வர்றதுல தான் சிலர் கவனம். அது இவ்வளோ தூரம் போனால் தான் இது ப்ராப்பராக இருக்குன்னு அர்த்தம். அதுக்காக சொல்ல வரேன். ஆமாம், பாருங்க, இதில் போட்டாச்சு. இந்த இடத்துக்குலாம் கொஞ்சம் கிரீஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சின்ன 2-3 மாதம் கழட்ட முடியாமல் போயிட போகுது. அதனால் எங்கெல்லாம் த்ரெட் இருக்கோ வச்சுக்கோங்க. இந்த கன்னில் 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. டயருக்கு ஒன்று, பாடிக்கு ஒன்று, கிளாஸுக்கு ஒன்று, செடிக்கு ஒன்று. டயர் கடிக்கிற கிளாஸ் கடிச்சா தப்பு இல்லை, ஈஸியாக கழுவுறதுக்கு உண்டான மெத்தட் தான். இருக்கிற அமுத்தி முடிச்சுட்டு மோட்டர் ஆன் பண்ணிங்கன்னா மோட்டர் வந்து ஆன் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா. எப்போவுமே சார் கார் கழுவையில் நீங்கள் ஃபார்மல் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு எவ்வளோ கிட்ட, சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இப்படி நின்றுட்டு அடித்தாங்கன்னா இங்கே இருக்கிற ப்ரெஷர் வேறு, அங்கே இருக்கிற ப்ரெஷர் வேறு. அதனால் நம்ம வந்து பண்ணிவிட்டு நீங்கள் அடிச்சு பாருங்க சார், எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு அடிச்சு பாருங்க. தேவைப்பட்டால் அடிச்சுக்கிட்டே, இங்கே பாருங்கள், இதை தேவைப்பட்டால் அடிச்சுக்கிட்டே இப்படி திருப்பலாம். ஓகேங்களா. டிஸ்டன்ஸ்ன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு 20 அடி தூரம் வரைக்கும் போவோம். அடிங்க சார், நீங்கள் அடிங்க, அப்படியே அடிங்க. அடிங்க. அப்படியே ஃபுல்லாக வெட் பண்ணுங்க, அப்படியே எல்லா இடத்தையும் அடிச்சு விடுங்க. இதில் இன்னொன்று, காற்று இருக்கிறதுனால டஸ்ட் எல்லாம் அடிச்சுட்டு போயிடுங்க. இது இப்போ நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம், ஒரு நிமிஷம் சார், இப்போ நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம், இப்படி அடித்தோடனே
தண்ணி போய் இங்கே அடிக்கிறதா, பட் தண்ணி இல்லை, முதல்ல காற்று போய் அடிக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு சின்ன உங்களுக்கு டெமோ கூட காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, நான் இங்கே அடிக்கிறேன், இங்கே பாருங்க நான் எங்கே அடிக்கிறேன் அந்த புழுதி போயிடுது. அப்போ என்ன ஆகுன்னா ஈவன் நம்ம போர்ட்டிகோ வாஷ் பண்ணல கூட நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணலாம், அது க்ளீன் ஆகிக்கும். முக்கியமாக இந்த பாருங்க, இந்த மாதிரி இடத்துக்குள்ளே இதுக்கு தான் நம்ம சர்வீஸ் சென்டருக்கே போகிறதுங்க. இங்கே பாருங்க சார், இப்போ இந்த மாதிரி நம்பர் பிளேட்டில் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல அடித்தோம்னா இந்த உள்ள இருக்க டஸ்ட் பூரா கம்ப்ளீட் வந்துடும். ஆமாம், அப்போ தான் இந்த எட்ஜுக்குள்ளே உள்ளதுக்குள்ள இதுதான். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபோம் ஜாக் இருக்கு, இதோட பெரிய ஃபோம், அது வந்து ப்ரொஃபஷனல் வேணாலும் இந்த ஃபோம் பாட்டில் போடுறது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பட்டையா இருக்க கூட, இது ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒட்டுற மாதிரி வச்சு, அதாவது இவ்வளவு அகலமா இருக்கணும். போட்டுட்டு இதை இதுல லாக் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த விங்கர் வைக்கிற மாதிரி இடம் இருக்குது, அடிக்கல வலது பக்கம் இடது தேவைப்படும், எந்த பக்கம் நல்லா நுர வருதோ அந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ற பாருங்க. இங்க பாருங்க, தெரியுது இல்லைங்களா? ஓகே, இந்த மாதிரி அடிக்கணும். தம்பி ஓசை எடுத்து விடு. வெறுந்தண்ணியில் கூட கழுவுங்க. தலைக்கு போடுற ஷாம்பு, வாஷிங் மிஷின் சோப் ஆயில், டிஷ் வாஷ் பண்ணுறதை போட்டுறாதீங்க. மேக்ஸிமம் 3 டைம்ஸில் வண்டியோட பாலிஷ் போயிடும். பட் வெறுந்தண்ணியில் கூட கழுவிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. முக்கியமாக இந்த இடமா இருந்தால் டஸ்ட் போய் உள்ளே உட்காரும் இல்லைங்களா, அடித்தோம்னா அந்த ஏருக்கு எல்லாம் பிச்சுக்கிட்டு பறந்துருங்க. ஆனந்த வர சொல்லு. என்னங்க, நார்மல் வாஷ் பண்ணீங்கன்னா ஒரு 3/4 பக்கெட் போதும், ஃபோம் வாஷ் பண்ணீங்கன்னா ஒரு 1.5 பக்கெட், அவ்வளோதான். ஆமாம். இப்போ வச்சுட்டா வெறும் காற்று தான் இருக்கு, தண்ணியோட ஃபோர்ஸ் கம்மியாக தான் இருக்கு, அதனால இந்த மாதிரி இடத்துல அடிக்கிறனால தப்பு இல்லைங்க. ஆனந்த் எங்க கண்ணே, நீ கழுவி கொடுப்பா. ஆனால் இந்த ஃபோம் ரெடி பண்ணிவிடு. சரி, இது பாருங்க, இந்த இதுக்குள்ளே இருக்க பவுடர் இதை கழட்டினா தான் எடுக்க முடியும். பாருங்க, இதுக்குள்ளே கம்ப்ளீட் எல்லாம் வந்துருச்சுங்க. அந்த ஏர் போய் என்ன ஆகுது அப்படின்னா எல்லாம் வெளியே தள்ளிட்டு வந்துடும்.
இந்த டயர் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நுரை பண்ணிட்டு அதாவது ஒரு விஷயம், நீங்கள் எங்களோட யூடியூப் வீடியோஸ் எதாவது பார்த்தீங்களா சார்? அதாவது யூடியூப் வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்னா, விலையை நம்ம முன்கூட்டியே சொல்லுவோம். இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து, அதுவே பெரிய விஷயம். பட் இதை தாண்டி அப் டு மகாராஷ்டிரா பெல்காம்லேருந்து வர நம்ம விலையை தெரிஞ்சுட்டு முதல்ல பக்கத்தில் தான் அவங்க சர்ச் பண்ணுவாங்க. இது ஆல்மோஸ்ட் இப்படியே இருந்தால் எப்போ நம்ம அங்கே போகிறதுக்கே 1000 ரூபா செலவாடு, இங்கேயே வாங்கிக்கலாம். இல்லை ஒரு 500 ரூபா சேர்த்துருந்தோம், அங்கே போகிற 1000 வாங்கிக்கலாமா? அதை விட இங்கே 2000 ரூபா கம்மி இருந்தால் தான் வருவாங்கன்னு தெரிஞ்சால் தான் விலையை நாங்கள் தைரியமாக சொல்ல முடியும். விலையை தப்பாக சொல்லிட்டா பிஸ்னஸே முடிஞ்சு போயிருங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. காம்படிட்டருக்கும் என்ன பண்ணுவோம், போய் விலையை இவ்வளோ சொல்லிட்டா நம்ம இன்னொரு 100 ரூபா குறைச்சி விற்கலாம். அதனால முன்கூட்டி விலை சொல்லி நாங்கள் யோசிப்போம், நமக்கு இவ்வளோ காஸ்ட் வருதா, இவ்வளோ சொன்னால் போதும். ஏன்னா டர்ன் ஓவர் அதிகம். ஸோ அதனால் மார்ஜின் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் விலை நீங்கள் எடுக்கிறது 200% திருப்திகரமான ரேட்டில் தான் நீங்கள் எடுக்கிறீங்க. அதனால் ரேட்டை பொறுத்து என்ன, ரெண்டாவது எல்லாத்து மேலேயும் ரேட்டு இருக்கும். நீங்கள் ரேட்டு ஏதோ இல்லை அந்த மாதிரி எல்லாம் நினச்சிக்க, எல்லாம் ரேட்டு இருக்கும். ரேட்டை அதிகப்படுத்தி கம்மி பண்ணுறதுக்குலாம் இங்கே எதுவுமே கிடையாது. குவாலிட்டி வைஸ், டெக்னிக்கல் வைஸ் என்ன வேணாலும் பண்ணி கொடுக்கலாம், கேளுங்க. சார் இதில் நீங்கள் எதை எடுத்தீங்கனாலும் கார் மட்டும் இல்லைங்க, உங்கள் 2 வீலரு, காரு, போர்ட்டிக்கோ, பாத்ரூமு, டேங்க்கு, சோலார் பேனல் போர்டு, ஏசியோட அவுட்டோர், ஏசி ஆன் பண்ணிவிட்டு அடிச்சிங்கன்னு அதை தான் முக்கியமாக க்ளீன் பண்ணணும். ஏசி அவுட்டோர், பில்டிங் க்யூரிங் தண்ணி எடுக்க, செடிக்கு தண்ணி மருந்து எல்லாமே பண்ணலாம். 130க்கு 120க்கு ப்ரெஷர் எவ்வளோ? ப்ரெஷர் கண்டிப்பாக வேரியேஷன் இருக்கும். பட் என்னன்னா அதில் பண்ணுறதோட இதில் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் சேர்த்து பண்ணாமல் ஃப்ரீயாக பண்ணிக்கிறேங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷம் தானேன்னா அதுலேயே போய்க்கலாம். ஏன்னா அந்த அடிக்கிற ஃபோர்ஸில் வந்து டைமிங் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். ஓ, நீங்கள் இதுக்கு போங்க, அப்போ நீங்கள் இதே எடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபியூச்சரில் நீங்கள் பெரிய வண்டி வாங்கினா கூட இதை வாஷ் பண்ணலாம், தாராளமாக வாஷ் பண்ணலாம். என்ன மழை நேரமாக இருந்தால் ஒரு 1/4 மணி நேரம் சேர்த்து அடிச்சுக்குங்க, அவ்வளோதான். மற்றபடி வெட் டஸ்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக ப்ராப்ளம் இருக்காது. ரேட் வைஸ் 7,300ங்கிறதுல எதுவும் பண்ண மாட்டோம். கடைக்கு வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் ராடு ஃப்ரீயாக கொடுப்போம். அவங்க 7 பீஸ் 8 பீஸ் எடுக்கிறப்ப ஒரு பீஸ்க்கு ஒன்று உங்களுக்கு பண்ணி கொடுக்க சொல்ல. அந்த எக்ஸ்டென்ஷன் ராடுனா பாத்ரூம் கழுவுறது, பில்டிங் க்யூர், அந்த மாதிரி செடிகளுக்கு தண்ணி பண்ணுறது, கொஞ்சம் கன்னை நீளம் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக பண்ணுவோம். அது 7 எடுத்தாங்கன்னா 4 3 கொடுப்போம். உங்களுக்கு ஒன்றே வந்து ஃப்ரீ கொடுக்க சொல்லி சொல்கிறது. அது பார்த்துக்குங்க. என்ன இவங்க சென்னைப்பா, அதனால் ஜெட்டு க்ளீன் பண்ணுறதுலேருந்து இன்லெட் க்ளீன் பண்ணுறது, இன்லெட்டை ப்ராப்பராக போட்டு என்ன இருக்குது மைனஸ் ப்ளஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருங்க. செக் பண்ணி காட்டிடுவார் பாருங்க சார். இது வந்து இன்லெட் ஓஸுங்க. இந்த இன்லெட் ஓஸ் எதுக்காக அப்படின்னா, இது தானாக உரியிற சக்தியும் இருக்குது, பைப்பில் போட்டாவும் எடுத்துக்கும். ஆனால் தானாக உரியறது ஒரு 5 அடிக்குள்ளே தான் உரியும் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? இது இன்லெட் ஓஸு, இது ஃபுட்பால் ஃபில்ட்ரு, இது ஃபோம் ஜாக்கு, இந்த மாதிரி ஒரு மைக்ரோ கன் ஒன்று வந்துடும். இந்த கன்னில் 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. டயருக்கு ஒன்று, பாடிக்கு ஒன்று, கிளாஸுக்கு ஒன்று, செடிக்கு தண்ணி மருந்தடிக்க ஒன்று வந்து இருக்குது உங்களுக்கு. இன்லெட் கனெக்டரு, குயிக் கனெக்டரு, பைப்பில் போடுற கனெக்டர், இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம உங்களுக்கு அந்த கொடுக்குற ரேட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தா தெரியும், இதை கையில் பிடிங்க. இதுதான் உங்களோட அவுட்லெட்டு ஹைட்ராலிக் பிரைடல் ஓஸ்ன்னு சொல்லுவோம். இது 7 மீட்டர் வந்துடும். குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்ரு. ஓகேங்களா? இந்த மோட்ரு இப்போ இந்த மோட்டரில் வந்து தம்பி இதெல்லாம் பிடிங்க வாங்க, நான் உங்களுக்கு இது வந்து நம்ம ஆர்டினரி டேப்ல கனெக்ட் பண்ணலாம். பண்ணிக்கலாம். ஆர்டினரி டேப்ல 5 ஃபீட்னு சொன்னீங்க, எப்படி அது? இப்போ சொல்லிடுறேன் வாங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க, நான் செக் பண்ணிடுறேன். உங்களுக்கு செக் பண்ணல அப்படியே சொல்லிடுறேன் நான். இப்போ நீங்கள் இது எங்கே சென்னையில் யூஸ் பண்ணுறதுங்களா? ஓகே. நார்மல் வாட்டருக்கு உப்பு தண்ணிக்கும் பிரச்சனையே கிடையாது. தாராளமாக நீங்கள் ஹார்ட் வாட்டர், சாஃப்ட் வாட்டர் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள் 2 ஆப்ஷன் இருக்குது. எந்த இடத்துலையும் ரிஞ்சோ, ஸ்பேனரோ, ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணணும். 2 விரலில் போட்டால் போகிற மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இது வந்து அவுட்லெட். அவுட்லெட்டோட டயா கொஞ்சம் சின்னதாக இருக்குது, தெரியுதுங்களா? இன்லெட்டோட டயா கொஞ்சம் பெருசாக வருது. ஸோ அதனால் ஃபிட்டிங்ஸை நம்ம மாற்றியும் போட முடியாது. ஓகேங்களா? இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரபிள் ஷூட், என்ன பிரச்சனை வரும் அதை எப்படி சால்வ் பண்ணலாம்னா நீங்களே பண்ணிக்கலாம். சில நேரம் மோட்ரு ஓடும், தண்ணி இழுக்காது. இது நம்ம பண்ணுற மிஸ்டேக். அதுக்கும் சொல்யூஷன் சொல்லிவிடும். சில நேரம் தண்ணியெல்லாம் இருக்கும், சப்ளையும் வரும், லைட் எரியும், ஆனால் கன்னை முத்தினா மோட்ரு ஓடாது. இது ரெண்டுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, சார் இது வந்து பக்கெட்டில் போடுறதுனா இது. ஓகேங்களா? இதை இதில் போட்டுருங்க. அதுக்கு தான் ஓஸ் காலர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இங்கே இருக்கு இல்லைங்களா? இது இதில் போட்டுக்குங்க. போட்டு இந்த மாதிரி போட்டுக்குங்க. இதை பக்கெட்டில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் பக்கெட்டில் வச்சுருக்கேன். பைப்பில் வேணாலும் பைப்பில் போடலாம். இங்கே பாருங்கள், இதை பொறுத்த வரைக்கும் இதை ரிவர்ஸில் போட்டுட்டு 1 இன்ச்சு உள்ளே தள்ளிங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? 1 இன்ச்சு உள்ளே தள்ளி இதை லாக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரான்ஸ்ஃபர் பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா ராங் த்ரெட்டு போடாமல் உங்கள் கையில் முடிஞ்ச வரைக்கும் நல்லா டைட். சிலர் இது பார்க்க கண்ணாடி உடஞ்சி போயிருமோன்னு சொல்லிட்டு இதுவும் எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணணும்.
ஆல்மோஸ்ட் டைட் ஆயிடுச்சு பாருங்க. இது ஜஸ்ட் லைக் ஒரு சிலிண்டர் இழுத்து போடுறீங்க இல்லைங்களா, இழுத்து பிடிச்சிட்டு இந்த கருப்பு போய் இந்த காடியில் ஒட்டுற வரைக்கும் இந்த ஆரஞ்சை விடக்கூடாது. பாருங்க மோட்டர் ஒரு கையில் பிடிச்சோம், தள்ளி போய் இங்கே ஒட்டணும். இங்கே பாருங்க இந்த கேப் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி இழுக்காது. ஸோ அதனால தான் ஏர் போகும். இப்போ விட்டாச்சு, லாக் ஆகிடுச்சு. இவ்வளோ தான் மெத்தடு. ஓகேங்களா. இப்போ அவுட்லெட்டுக்கு வந்து இது வந்து உங்கள் கன்று கையில் வச்சுக்கோங்க. அவுட்லெட் நம்ம ஓஸில் செக் பண்ணுறேன், ஏன்னா தண்ணியோடு இருந்துச்சுன்னா உள்ள பாக்ஸ் லீக் ஆகுங்கிறதுனால இந்த ஓஸில் உங்களுக்கு நான் வந்து செக் பண்ணுறேன். நான் இங்கே பாருங்கள், இதுக்கு 2 எட்ஜ் இருக்குங்க. மோட்டருக்கு கன்னுக்கு எதை வேணாலும் போட்டுக்கலாம். நான் சும்மா இதை இதில் போடுறேன். இதில் போட்டு இதை டைட் பண்ணிக்கலாம். இதை போட்டு இதை டைட் பண்ணியாச்சு. இப்போ எப்போவுமே கன்னை போடாமல் மோட்டரை ஆன் பண்ணக்கூடாது. இப்போ இது புது மோட்டருங்கிறதுனால நான் இது வழியே ஒரு 30 செகண்ட் தண்ணி எடுத்து பார்க்குறேன், தப்பில்ல. சிலர் இங்கே உள்ள தண்ணி அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், இப்படியே போட்டு பிடிச்சிங்கன்னா மோட்டரோட வைண்டிங் போயிடும், அது கேரண்டியிலும் கிளைம் ஆகாது. எப்போவுமே கன்னை போட்டு தான் யூஸ் பண்ணணும். நான் இப்போ புதுசுங்கிறதுனால ஏதாவது டஸ்ட்டு உள்ளே இருந்தால் வெளியே வர்றதுக்காகவும் ஏர் எடுக்கிறதுக்காகவும் நான் நார்மலாக இதை போட்டு செக் பண்ணுறேன். இங்கே இருக்கு, இங்கே 0ல் இருக்க 1ல் இருக்கான்னு பார்த்துங்க. 0 ஆஃபு. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே தண்ணி இழுத்துட்டு வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஏர் குமிழ் இல்லாமல் இருக்கணும் பாருங்க. இப்படி இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் நிற்கிற தண்ணி எவ்வளோ தூரம் போகுதுங்கிறது இதை பார்த்துங்க. சரிங்களா, இவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுதான்றதை இங்கே பாருங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுதுங்கிறதையும் நீங்கள் வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா இந்த டிஸ்டன்ஸ் போச்சு அப்படின்னா ப்ரெஷர் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா, அந்த டிஸ்டன்ஸ் வந்து போதான்னு மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கன்னை போடணும். கன்னை இதை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இதை டைட் பண்ணிக்கணும். இனி கன்னை ப்ரெஸ் பண்ணாவே மோட்ரு வந்து இதாகிடும். ட்ரிகரை அமுத்தி பிடிச்சிக்கணும். ஆன் பண்ணோம் அப்படின்னோம்னா இப்போ பாருங்க, சும்மா ஆன் பண்ணுறோம். இப்போ மோட்ரு காட்டு இனி அமுத்துனாவே ஆன் ஆகும். இங்கே பாருங்க, என்ன இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது டயரு, மட்காடு, ஃப்ளோர் அடிக்கிறப்ப அதே மாதிரி இதோட டிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் போகும். ஓகே, இதுதான் நான் சொன்னது. என்னன்னா பில்டிங் கியூரிங்லாம் நீங்கள் தண்ணி அடிக்கிறதுனா அடிக்கலான்னு சொன்னதோட நோக்கம் வந்து இதுதான். ஓகேங்களா. ஸோ இது வந்து டயர் மட்காடுக்கு. அப்படியே பாருங்க, இதை திருவனோம்னா இது காரோட பாடிக்கு, இது காரோட கிளாஸுக்கு, இது செடிக்கெல்லாம் தண்ணி மருந்து அடிக்கலாம் இந்த மாதிரி. ஓகே, இப்போ நீங்கள் காரோட கிளாஸுக்கு ஒன்று சொல்கிறீங்க, பாடிக்கு ஒன்று சொல்கிறீங்க. தெரியாமல் நான் பாட்டுக்கு டயருக்கு எடுக்கிறது கிளாஸுக்கு அடிச்சோம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா ஊசி அடிக்க பட்டை அடிச்சா ஏரியா கவர் ஆகும், அதுக்காக அதை சொல்ற முடியும். 2வது இதில் வந்து 60% காற்று, 40% தண்ணி. இப்போ நீங்கள் ஒருவேளை உங்கள் போர்ட்டிக்கோவை நீங்கள் கூட்டுறீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, நீங்கள் கூட்ட மறந்துட்டீங்கனாலும் இதுவே கூட்டிக்கிட்டு அதை வாஷ் பண்ணிங்க பாருங்க. நான் அடிக்கிறேன், இங்கே அடிக்கிறேன் பாருங்க, நான் எங்கே அடிக்கிறேன் அந்த புழுதியெல்லாம் எங்கே போகுது பார்த்தீங்களா. புழுதி முன்னாடி போகும், பின்னாடி தான் கழிட்டுவோம். ஸோ இந்த மாதிரி தான் 2 வீலர் காரில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி நீங்கள் இப்படி தரையில் இப்படி அடிச்சு பாருங்கள், உங்களுக்கு தான் அப்போ அந்த ஃபீலிங் தெரியும். அமுத்தி பிடிச்சிக்கிட்டே இதாவது ஒரு ஆக்ஷனுக்கு அங்கே ரியாக்ஷன் ஆனால் அதனால தேவைன்னா அமுத்தி பிடிங்களா, அமுத்தி பிடிச்சிக்கிட்டே இதை கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. அமுத்தி பிடிச்சிட்டு மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க, பண்ணிக்கிட்டே வாங்க, பண்ணிக்கிட்டே மெதுவாக பண்ணிக்கிட்டே வாங்க, வரும் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ எந்த இடத்துக்கு எப்படி தேவையோ அப்படி நீங்கள் பண்ணிக்கிங்க. அடிச்சா ஒரு செங்கலே 2 துண்டு போட்டுருங்க, அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும் இந்த மாதிரி ஊசியாக வைக்கிறப்ப. கொடுங்க ஒரு நிமிஷம். எவ்வளோ நேரம் ரன் பண்ணலாம்? 24 மணி நேரமும் ரன் பண்ணலாம். ஆனால் கன்னை பிடிச்சிங்கன்னா விடாமல் 1/2 மணி நேரம் பிடிச்சிக்கிட்டே இருக்காதிங்க. 1/2 மணி நேரத்துக்கு அதுக்கு ஒரு 7 நிமிஷம் பிரேக் விட்டுருங்க. இப்போ பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபோம் ஜாக் ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த ஃபோம் ஜாக் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, இது இப்படி பட்டையாக இருந்துச்சுன்னா ஊசி மாதிரி அடிக்கும், 2 குறுக தான் ஒய்டாக போகும். ஓகேங்களா. அப்போ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒட்டுற மாதிரி வச்சிங்கன்னா பாருங்கள் எப்படி அடிக்குன்னு, இப்படி அடிக்கும். இப்போ தான் நம்ம வந்து அந்த ஃபோம் பாட்டிலுக்கு உண்டான அந்த இதை போடணும். பாருங்க 2 ஆல்மோஸ்ட் கிட்ட வரக்கூடிய எந்த ப்ரெஷரும் அந்த 150 பார் ப்ரெஷர் போட்டால் அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். ஆமாம், இது அது மோட்டரோட காயில் ஹெவியாக வர்றதுல இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வரும். இப்போ நீங்கள் இன்னும் காரே எடுக்கல பண்ணலங்கிறப்ப அதுக்கு போகிறது அவ்வளோ ஈச்சர் கழுவுறதுக்குண்டான ப்ரெஷர் தேவையான நமக்கு தேவை. அப்படி பார்த்தா அதுக்கு அடுத்து டிப்பர் லாரி கூட வாங்க, அது பார்த்தா இன்னும் பெருசு இருக்கும். இது உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும், இதில். ஓகே, இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி 2 கிட்டத்தட்ட இப்படி ஒட்டுற மாதிரி வச்சுக்கணுங்க. இதை வச்சுட்டு இப்படி போட்டோம் அப்படின்னோம்னா இந்த இடத்துல பாருங்க, இங்கே வந்து லாக் ஆகுது தெரியுதுங்களா. இந்த இடத்த அமுத்தி பிடிச்சிக்கணும். அமுத்தி பிடிச்சிட்டு அடிக்கையில நுர வரலாம். சில நேரம் இடது பக்கம் வலது பக்கம் லேசாக ரொட்டேட் பண்ணுங்க. சிலர் அடிச்சுட்டு சார் நுர வரலைங்க, எங்க கொஞ்சம் இடது பக்கம் வலது பக்கம் வருதுங்க சார். இப்போ ஸோ அதனால இதெல்லாம் நீங்கள் பாருங்க. இப்போ பாருங்க வருது பாருங்க. இப்போ வரலையா, நுர வரல தான் இல்லை. இப்போ பாருங்க, இப்போ வருதுங்களா.
அப்படி எந்த பக்கம் நல்லா நுர வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த பக்கம் வந்து நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இது பாருங்க, இதை இப்படி கொஞ்சம் இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி இப்படி லைட்டா திருப்புங்க. இதை மட்டும் இதை கையில பிடிங்க, அடிச்சிட வேண்டாம். சும்மா இதை வந்து இங்க பிடிங்க, இதை அமுத்தி பிடிச்சிட்டு திருப்புங்க. இதை ஆமா லாக் ஆயிருக்கு, கையில அமுத்தி பிடிச்சி அப்படி இல்லை இப்படி அப்படி திருப்பி ஏதாவது ஒரு பக்கத்துல நுர வரும். அந்த இது வந்து பாயிண்ட் வந்து அந்த பட்டையா இருக்கிறது விரிகிறதும், ஏன்னா யார் போய் ஊதி இந்த குழந்தைங்க பபுள் ஊதுற டெக்னாலஜி தாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க இதுல. அவ்வளவுதான். இப்போ நம்ம வாஷ் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு இதை கலட்டக்கூடிய நெசசிட்டி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் வேலை முடிஞ்சிச்சு, நீ 2 hours 3 hours தான் பண்ணுவோன்னா ஏதாவது ஒரு பக்கம் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு வைக்கணும், இல்லை ரிலீஸ் பண்ணிட்டு கலட்டணும். ரிலீஸ் பண்ணலாம்னா உங்களால் உடச்சா கூட இதை கலட்ட முடியும். சிலர் என்ன பண்ணுவாங்க, இது ரிலீஸ் மீன்ஸ் இதை அமுத்தி பிடிக்கிறதா, வேற ஒன்றும் இல்லை. சில இதை விட்டுட்டு போட்டு ஏதோ நம்ம தப்பாக போட்ட மாட்டேன்னு போட்டு ஸ்பேனர் ரெம்பி இம்பி எல்லாம் இப்போ 2 விரல ஒரு இவ்வளோ தான். ஆனால் இதே யாரோட இருந்துச்சுன்னா வராது. இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க. ஓகே, இப்போ நான் சொன்னது இந்த இடத்த சரியாக போடலைன்னா நமக்கு ஏர் அவுட் ஆகும். சில நேரம் இங்கே சப்ளை வரும், கன் அமுத்துனா மோட்ரு ஓடாது. இது ப்ரெஷர் மோட்ரு. அப்போ நம்ம கன் அமுத்துனா முதல்ல இங்கே செக் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த கன்னில் வந்து இதை போட்டிருப்போம், இந்த டியூப்பை ரிமூவ் பண்ணி இது வழியாக தண்ணி எடுத்து பாருங்க. அப்போ இது வரைக்கும் தண்ணி வருதுன்னா பிரச்சனை இங்கே தான் இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, எப்போவுமே இது ஒட்டி இருக்க, இதுக்கு இந்த பக்கம் திருப்பாதீங்க, ஒர்க் ஆகுது. இது ஆல்மோஸ்ட் திரும்ப ஒட்டிட்டு வருது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது பண்ணி இதுக்கப்புறம் திருப்பினே இது கழட்டிட்டு வரும். இது எதுக்கு கழட்டுறோன்னா இதுக்குள்ளே டஸ்ட் அடைச்சிருக்கிறதுனால தான் அது ஒர்க் ஆகலன்னு அர்த்தம். கழட்டிட்டு பாருங்க, இந்த பார்ட் இங்கே இல்லை, இந்த பார்ட்டை பிடிச்சி சுற்றுறேன், தெரியுதுங்களா? இதை சுற்றினா திறக்குதுங்களா, மூடுதுங்களா? இதுக்குள்ளே ஒரு ஓட்டை தெரியுது இல்லைங்களா? இதை காப்பர் கம்பியிலன்னு ஊசி குச்சி வச்சு குத்திடாதீங்க. அது ஏற்கனவே பவுடர் டஸ்ட் தான் உள்ளே இருக்கு. வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை ஆயில் மாற்றணும். அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களே செய்யலாம். ஆயில் மாற்றின உடனே 2 வீலருக்கு ஊற்றுற 2040 ஆயில் இன்ஜின் ஆயில் தான். அந்த வீடியோ அனுப்புகிறேன், தெளிவாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தான் இதில் மெயின்டெனன்ஸ். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வருஷத்துக்கு 50 மணி நேரம் யூஸ் பண்ணிட்டீங்களான்னு ஒரு கெஸ் பண்ணுங்க. தோராயமா 70 மணி நேரம் யூஸ் பண்ணாலும் தப்பு இல்லை. நான் சொல்கிறதே கம்மியாக தான் சொல்லி 70 மணி நேரம் டைம் இருக்கு. 50 மணி நேரம் இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களை மாதிரி பர்சனல் யூஸ் பண்ணுறவங்களா இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி கொஞ்சம் எடுத்து பத்திரமா வச்சுக்குங்க. இல்லை அப்படியே ஒரு இடத்துல ஃபிட்டிங் வச்சுட்டிங்கனாலும் சந்தோஷம் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. யூஸ் பண்ணுங்கள். வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் நல்லா தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். டெய்லியும் யூஸ் பண்ணாலும் நல்ல விஷயம்தான். அதெல்லாம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணாலும் தப்பு இல்லைங்க. ஓகே, தேங்க்யூ. வேண்டாமா, இதை கையில் வச்சு இது ஒன்று. இது வீட்டு யூஸ்க்கு, உங்களுக்கு வீட்டு யூஸ்க்கு இல்லைங்களா? வெட் அண்ட் ட்ரை தாங்க. இது வெட் அண்ட் ட்ரை தான். சும்மா இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீளம் பண்ணிங்கன்னா நீளம் பண்ணிக்கலாம். இது தேவைன்னா நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணுறனாலும் பண்ணலாம், இதை போட்டு யூஸ் பண்ணுறனாலும் பண்ணலாம். உங்களுக்கு இதை கண்ணு பிடிக்கும். இதோட செக்கிங் வந்து இந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு காயினே இருந்தால் கூட எடுத்துகிட்டு வர அளவுக்கு இருக்கும். நீங்கள் மேலெல்லாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இது போட்டுட்டு மேலெல்லாம் நீங்கள் அந்த இதை இந்த இதை எடுத்துன்னு ஆஃப் பண்ணுங்க. மோட்டர் ஒன்று இங்கே பாருங்கள். இது இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா, இது இந்த மாதிரி போட்டுட்டு இந்தாங்க நீங்கள் கையில் பிடிச்சிக்கோங்க. அவர் கொடுக்க ஒன்று ஒன்று ஆப்ரேட் பண்ணி பாருங்கள். நான் ஆன் பண்ணுறேன். கீழே ப்ரஷ் இது பண்ணி விட்டு பாருங்கள். ஆன் பண்ணுறேன். இந்த மாதிரி இந்த ப்ரஷ்ஷு தேவைன்னா இதெல்லாம் காருக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஸோ இந்த அளவுக்கு வந்து கை வச்சு பாரு, இழுக்குது இல்லைங்களா? ஓகேங்களா? இந்த அளவுக்கு ஒருவேளை இது போட்டுக்கலாம். இது ஒரு அக்சசரிஸு. ஆஃப் பண்ணி பாருங்க, இது ஒரு அக்சசரிஸு. இது எதுக்குன்னா இந்த கார்னர், சோஃபா கார்னர்லாம் இருக்கு இல்லைங்களா, நல்லபடி ஆன் பண்ணு. இந்த மாதிரி இருக்கும். பவர்லாம் ஃபுல்லாகவே இருக்கும். இதை நம்ம ஏதாவது கார்னரில் போட்டு எடுக்கிறது அப்படின்னா அந்த மாதிரி இது வந்து பவர் இந்த மாதிரி. ஓகேங்களா? இது ஒரு அக்சசரிஸு. இது வந்து நம்ம மேட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறோன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது என்னன்னா இங்கே பாருங்க, இங்கே இதை அமுத்துனீங்கன்னா இந்த ப்ரஷ் வெளியே வரும். இது இந்த நம்ம கார்பெட்டெல்லாம் போடுறப்ப டிஸ்டர்ப் பண்ணி அதை நம்ம தள்ளி விட்டு எடுக்கிற மாதிரி அதை எடுத்துக்கிறதுக்கும் இது இருக்கும். இதுக்குள்ளே வந்து டஸ்ட்டு வந்து வர ஆரம்பிக்கும். போட்டு நம்ம இந்த மாதிரி போட்டு பண்ணோம் அப்படின்னோம்னா
சொன்ன மாதிரி இந்தாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணி. இதுவே வீட்டுக்கு வந்து இனஃப், ரொம்ப ஜாஸ்தின்னு கூட சொல்லலாம். இது போதும். இது என்ன ஒரு சோஃபா ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது, ஒரு டீ காஃபி சிந்திரிச்சு அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது, இந்த என்ன சொல்கிறதுன்னா இந்த ரெக்ரான் பில்லோலாம் வாங்குறீங்க இல்லைங்களா, அது மேலே சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு உறிஞ்சிங்கன்னா அந்த சோப்பை அழுக்கு தண்ணியோடு சேர்த்து எடுத்துக்கும். அதே மாதிரி தான் கார்பெட்டு எல்லாத்துக்குமே போட்டு பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இது எவ்வளோ? 6.5 வருதுங்க. ஃபிக்ஸட் இல்லைங்க, நம்ம ஹோல்சேல். இது வந்து மேனுஃபேக்சர் யூனிட் இல்லை. ஃபிக்ஸட் அப்படிங்கிறது ஒரு மார்ஜின் நம்ம கொடுக்கறது, நம்ம லோ ப்ரைஸ் தான். கடைகளுக்கு சப்ளை பண்ணுறது தான் நம்மளுடைய எல்லா ரேஞ்சும் இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 80 லிட்டரு 25,000 ரூபாய்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மோட்டர் கொடுக்குறோம். நம்ம பேக் பண்ணி உங்களுக்கு இது பண்ணிவிட்டு இந்தாக்கணும் அவங்க வண்டியில் வச்சுருக்காங்க.